ஹலோ ஹபீபிஸ், வெல்கம் டு துபாய். நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம துபாயில் வர்ஷான் 3ல் அல்பசல் கேம்புக்கு ஆப்போசிட்டில் துபாய் பெட்ஸ் மார்க்கெட்னு ஒரு பறவைகளுக்கான ஒரு கூடாரம், சொர்க்க பூமி. அந்த சொர்க்க பூமியில் பல்வேறு வகையான நம்ம கண்டு கழிக்க முடியாத பறவை இனங்களையும் பல்வேறு நாட்டு வகையான சிறிய முதல் பெரிய வகையான பெட்ஸு நாய் இனங்களையும் நம்ம கண்டு கழிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஏகப்பட்ட பெட்ஸ் ஷாப்ஸ் இருக்குது. எல்லாம் வாங்க. பெட்ஸ் மார்க்கெட் உள்ளார வந்தோம்னா ஷாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ஸுகளை விட நாய் இனங்களை விட பல வகையான உயிரினங்களும் இருக்குது. அந்த உயிரினங்களை நம்ம பார்க்கக்கூடிய பல வகையான ஆமை இனங்கள், பல வகையான அது எப்படி